ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து எப்படி ஒரு எலக்ட்ரிக் ஸ்டீமர் செய்யுது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு 2 மெட்டல் ஆப்ஜெக்ட்ஸ் எடுத்துக்கோங்க. நான் வந்து 2 நைஃப் எடுத்திருக்கேன். அப்புறம் ஏதாச்சும் ஒரு கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஒரு சிசர்ஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 230 வோல்ட் ப்ளக் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து மெயினான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா எம்சீல் தான் வேணும். அந்த எம்சீலுக்குள்ளே வந்து டோட்டலாக 2 காம்பவுண்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த 2 காம்பவுண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன்று க்ரே கலரில் இருக்கும், ஒன்று பிளாக் கலரில் இருக்கும். அதை நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணோடனே உங்களுக்கு வந்து பிளாக் கலரில், சாலிட் பிளாக் கலரில் வந்து பார்க்குறதுக்கு இருக்கும். ரெண்டு காம்பவுண்டையும் பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்போ ஒரு சாலிட் பிளாக் கலர் வருதோ அப்போ நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ நண்பா, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்மளோட எம்ஜிஎல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் அது வந்து 3 பார்ட்டாக பிரிச்சுக்கணும். பிரிச்சுக்கிட்டு இப்போ நைஃபுக்கு நடுவில் வந்து ஒரு இன்சுலேட்டராக இருக்கணும். தட் இஸ் அந்த நைஃப் வந்து ரெண்டுமே டச் ஆகக்கூடாது. அதுக்கு நடுவில் வந்து இந்த எம்சியில் வந்து ஒரு இன்சுலேட்டராக இருக்கும். அதுக்கு தான் நம்ம எம்சியில் யூஸ் பண்ணுறோம். எம்சியில் வந்து பர்ஃபெக்டான ஒரு இன்சுலேட்டர். அந்த ஒரிஜினல் தான் இப்போ எம்சியில் யூஸ் பண்ணுறோம். ஸோ பர்ஃபெக்டாக அந்த கேப் எங்கேயுமே விடாமல் ஃபுல்லாக எம்சியில் வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. எம்சியில் வந்து ஒட்டுறதுக்கு முன்னாடி உங்கள் கையில் வந்து க்ளவுஸ் போட்டுக்கோங்க. அப்போ தான் எம்சியில் உங்கள் கையில் ஒட்டாது. இப்போ இந்த எம்சியில் வந்து ஃபஸ்ட் நைஃப்பில் அப்ளை பண்ணிட்டோடனே செகண்ட் நைஃப் எடுத்து அந்த நைஃப் மேலேயே வச்சுருங்க. நல்லா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ப்ரெஸ் பண்ணி ஒட்டிடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு பர்ஃபெக்டான ஒரு ஃபினிஷ் கிடைக்கும். அப்போ தான் நம்மளோட மெட்டல் ரெண்டுமே ஷார்ட் ஆகாது. இப்போ நல்லா இந்த மாதிரி நல்லா ஃபினிஷ் பண்ணி முடித்தோடனே அந்த நைஃபை வந்து காய வச்சுருங்க நண்பா. அட்லீஸ்ட் ஒரு 3 hours அப்படியே காய விட்டுருங்க. ஸோ இப்போ நான் வந்து அந்த நைஃபையும் அந்த எம்சியில் ஃபுல்லாக ஃபேன் அடியில் காய வச்சோடனே இப்போ அட்லீஸ்ட் ஒரு 4 to 5 hours காய வச்சேன். காய வச்சோடனே இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ சாலிடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு 5 to 4 hours கிட்ட காய விடுங்க நண்பா. அப்புறம் ஒரு 230 வோல்ட் ப்ளக் எடுக்க சொன்னேன் நண்பா. அதை எடுத்துகிட்டு அதில் இருக்க ஃபஸ்ட்டு 2 டெர்மினல்ஸை வந்து ஸ்ட்ரிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டோட்டலாக 2 ஒயர் இருக்கும். அந்த 2 ஒயரையுமே நல்லா ஸ்ட்ரிப் பண்ணிக்கோங்க.
2 ஒயரையுமே ஸ்ட்ரிப் பண்ணி முடித்தோடனே ஒயரை பார்க்குறதுக்கு இப்படி தான் நண்பா இருக்கும். ஆக்சுவலாக இந்த 2 நைஃபுமே கேத்தோட் அண்ட் ஆனோட ஆக்ட் ஆக போகுது. ஸோ அந்த 2 230 வோல்ட் ஒயரையுமே ஆனோட்லேயும் செகண்ட் ஒன்று கேத்தோட்லேயும் சால்டர் பண்ணிவிடுங்க, இல்லை ஸ்க்ரூ பண்ணிவிடுங்க. ஸோ இந்த கெமிக்கல் ப்ராசஸில் எப்படி வாட்டர் வேப்பராக மாறுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இதில் 2 நைஃப் வச்சுருப்போம். ஃபஸ்ட் ஒன்று ஆனோட ஆக்ட் ஆகும், இன்னொன்று கேத்தோட ஆக்ட் ஆகும். அதில் ஆனோட அண்ட் கேத்தோட வழியாக நம்ம எலக்ட்ரிசிட்டி பாஸ் பண்ணும்போது நம்மளுக்கு உள்ளே இருக்க வாட்டர் ஒரு கண்டக்டிவ் மீடியமாக ஆக்ட் ஆகுது. ஸோ அந்த ஒரு ரீசனால் வாட்டர் பாயில் ஆகுது. அந்த பாயில் ஆகும்போது வாட்டர் வேப்பராக மாறி வருது. இதுதான் அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ். ரெண்டு ஒயரையுமே ஸ்க்ரூ பண்ணி முடிச்சோடனே பார்க்குறதுக்கு இப்படி தான் நண்பா இருக்கும். அடுத்ததாக ஒரு இன்சுலேஷன் டேப் எடுத்துக்கோங்க. அந்த 2 ஒயரையுமே ஷார்ட் ஆகக்கூடாது அப்படின்ற ஒரு ரீசன்னால தான் நம்ம இப்போ இன்சுலேஷன் டேப்பை கவர் பண்ணுறோம். அந்த 2 ஆனோட் அண்ட் கேத்தோட்லேயுமே இன்சுலேஷன் போட்டு டேப் போட்டு கவர் பண்ணிவிடுங்க. ஸோ நண்பா, இப்போ நீங்கள் ஒரு கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. நான் ஒரு கிளாஸ் ஜார் எடுத்திருக்கேன். அதில் தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு இப்போ அந்த நம்ம இப்போ செஞ்ச ஹீட்ரிங் எலமெண்ட்டை அந்த தண்ணிக்குள்ளே வச்சுருங்க. ஹீட்டிங் எலமெண்ட்டை தண்ணிக்குள்ளே வச்சுட்டு அந்த 230 வோல்ட் ப்ளக்கை ஒரு 230 வோல்ட் வீட்டுக்கு வர ஏசி அவுட்லெட்டில் கனெக்ட் பண்ணிவிடுங்க. ஆன் பண்ணாதீங்க நண்பா. எப்போ எலமெண்ட்டை தண்ணிக்குள்ளே வைக்கிறீங்களோ அப்போ நீங்கள் ஆன் பண்ணுங்கள். இப்போ நான் ஹீட்டிங் எலமெண்ட்டை தண்ணிக்குள்ளே வச்சிட்டேன். ஸோ இப்போ நான் ஆன் பண்ணிட்டேன். ஒரு ஃபியூ மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா தண்ணி அந்த ஹீட்டிங் எலமெண்ட்லேருந்து அந்த தண்ணியில் ஒரு பாயில் ஆக ஆரம்பிக்கும். ஒரு ஸ்மோக் மாதிரி வரும். அப்படின்னா நம்மளுக்கு வாட்டர் ஹீட் ஆகுது அப்படின்ற அர்த்தம். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அந்த ஹீட்டிங் எலமெண்ட்லேருந்து ஆக்சிஜன் பபிள் வர ஆரம்பிக்கும். ஒரு 5 மினிட்ஸ் இல்லை 6 மினிட்ஸ் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹாட் வாட்டர் ரெடி ஆகிடும். ஸோ இப்போ நான் 5 மினிட்ஸ் கழித்து எடுத்து உங்களுக்கு ஹீட்டிங் எலமெண்ட்லாம் எடுத்து காட்டுறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நான் ஹீட்டிங் எலமெண்ட் எடுத்துட்டேன். ஒரு 5 மினிட்ஸ்லேயே இந்த மாதிரி வாட்டர் ஃபுல்லாக சூப்பராக ஹீட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நீங்கள் அந்த லிட்டு போர்ஷன் கிட்ட பார்த்தீங்கன்னாலே தெரியும் வாட்டர் வேப்பர் ஃபுல்லாகவே செட்டில் ஆகிருக்கும். என்னால் அந்த வாட்டர் வேப்பர் ஸ்மோக்காக வெளில வராத கேமராவில் என்னால் கேப்சர் பண்ண முடியல. என்னால் எவ்வளோ முடிஞ்சிருக்கோ அவ்வளோ கேப்சர் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணால் போய் பாருங்கள். நீங்கள் வீட்டில் இதே மெத்தடை வச்சு ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒர்க் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி நைஃப் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கிடையாது. நீங்கள் எந்த மெட்டல் ஆப்ஜெக்ட்ஸ் வேணால் யூஸ் பண்ணலாம். லைக் பிளேட் அந்த மாதிரிலாம் கூட யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு எப்படி ஒரு வாட்டர் ஹீட்டர் பிளேடை வச்சு சேரு அப்படின்னு சொல்லிட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கூடிய சீக்கிரம் வீடியோவாக செஞ்சு அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரி இப்போ நீங்கள் க்ளோஸாக பார்த்தீங்கனாலே தெரியும் ஸ்மோக் வர்றது, அந்த வாட்டர் வேப்பர் ஸ்மோக்காக வர்றது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் வாட்டர் வேப்பர் நல்லாவே வருது. இதை நான் கேமராவில் இப்போ மட்டும் கேப்சர் பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் ஒன்று நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் போட்டிங்கன்னா நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது நோட்டிஃபை ஆகும். இந்த மாதிரி DIY ப்ராஜெக்ட்ஸ் பண்ணலாமா சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் வீடியோஸ் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். தமிழை வளர்ப்போம், தமிழை வளர்ப்போம்.